ஹலோ நண்பர்களே, வணக்கம். என்னோட நேம் ரவிசங்கர். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா தர்மல் வீல் பற்றி நம்ம பேச போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து FAHUவில் போட்டிருந்தேன். பட் அதில் வந்து அந்த தர்மல் வீலை பற்றி கிளியராக சொல்லியிருக்காங்க. தர்மல் வீல்னால் என்ன, அது என்ன, எப்படி யூஸ் ஆக போகுது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே, டாபிக் அதெல்லாம் தர்மல் வீல் எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெஷ் ஏர் ஹேண்ட்லிங் யூனிட்ஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க, எப்படி தான் அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்பிளே ஆகிருக்கும். பார்த்துருக்கீங்களா? அது எப்படின்னா ஜஸ்ட் ஒரு வீல் இருக்குங்க, ஒரு வீல் இருக்கும். ஓகேங்களா? ட்ராயிங் சரியாக வராது எனக்கு. ஒரு வீல் இருக்கும். இந்த வீல் வந்து உள்ளே செட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா ஒரு ஆஃப் போர்ஷனுக்கு இதுதான் ஏஹெச்னு வச்சுக்கோங்களேன். இது இன்னு, இது அவுட், இது இன்னு, இது அவுட். என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீல் வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒன்று இதான் வந்து தர்மல் வீலோட வேலை, இப்படி ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ஓகே, இந்த தர்மல் வீல் வந்து ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டர் இருக்கும். சின்ன மோட்டர் வச்சு இங்கே ஒரு சின்ன கியர் வச்சு அப்படியே ஸ்லோவாக ரொட்டேட் ஆகிட்டு இருக்கும். எதுக்காக இந்த தர்மல் வீலை இதை வச்சு ரொட்டேட் பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போது FAHUவில் ஃப்ரெஷ் ஏர் தான் நம்ம உள்ளே கொடுக்கணும். சரிங்களா? ஃப்ரெஷ் ஏர் தான் நம்ம உள்ளே கொடுக்கணும். பட் ஃப்ரெஷ் ஏர் நம்ம உள்ளே கொடுத்துட்டு இருந்தோன்னா அந்த ஏர் எல்லாம் வந்து உள்ளே அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அப்போது உள்ளே அக்குமுலேட் ஆன ஏரை வந்து வெளியும் எடுக்கணும். அப்போ தான் ஃப்ரெஷ் ஏர் உள்ளே போகும். சரிங்களா? ஏன்னா அந்த ப்ரெஷர் இருக்கும். இப்போ அந்த ஏர் வந்து என்ன பண்ணால் வெளியே எடுக்கணும்னா அதுக்கு இந்த மாதிரி ரிட்டர்னில் AHU மூலிமா தான் வெளியே போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போது ரிட்டர்னில் போகுது, நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். கூலிங் ஃபுல்லாக நடந்துருச்சு. கூலிங்கான ஏரை வந்து நான் ரூமுக்குள்ளே அமுச்சிட்டேன். அது வந்து ரிட்டன் நான் எடுத்துகிட்டு இருக்க போகிறேன். மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஏர் அட்மாஸ்பியர்லேருந்து எடுத்து ஒரு 35 டிகிரிஸோ 40 டிகிரிஸ் ஏர் எடுத்து மறுபடியும் கூல் பண்ண போகிறேன். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுனா, சில்டு வாட்டர் நீங்கள் கொடுக்குறீங்க பார்த்தீங்களா, அந்த சில்டு வாட்டரோட எனர்ஜி அதிகமாகிட்டே போகும். அப்போ உங்கள் சில்லர் வந்து ரொம்ப நேரம் ஓடிட்டே இருக்கும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ் ஏர் நான் கூல் பண்ணணுன்னா ரொம்ப எனக்கு எனர்ஜி தேவை. அதுவே இந்த தர்மல் வீல் என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தர்மல் வீல் வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அலுமினியமில் வச்சு சின்னதாக அப்படியே ஃபின்ஸ் மாதிரியே இருக்கும். சுற்றி அப்படியே ஃபின்ஸ் இருக்கும். அது ஃபுல்லாக அலுமினியம் ஃபின்ஸ். இதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்ப்ளிட் ஏசிலாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கண்டென்சர் யூனிட்டில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அலுமினியம் காயில் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? சின்ன கேப் வச்சுருக்கும். அதே மாதிரி தான் இருக்கும் கான்செப்ட். இதுதான் வந்து தர்மல் வீலோட கன்ஸ்ட்ரக்ஷன் இப்படி தான் இருக்கும். அந்த அலுமினியம் சின்னதாக ஓட்டையாக இருக்கும். அது மூலிமா போகும். ஓகே, இப்போ அலுமினியம் எதுக்காக வச்சுருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியம் வந்து ஹீட் வந்து அதிகமாக எடுத்துக்கும். அதே மாதிரி ஹீட் அதிகமாக எடுத்துக்கும், உடனேவும் கொடுத்துரும். சரிங்களா? வெளியே வச்சோன்னா ஹீட்டை எடுத்துக்கும், சீக்கிரமாக எடுத்துக்கும். வெளியே வச்சா சீக்கிரமாக ஹீட் வெளியே போயிடும். அப்போது இந்த ரிட்டன் ஏர் இப்போ வந்து நம்ம இங்கே கொடுக்குறோம். இது 42 டிகிரிஸ் சென்டிகிரேட்டில் ஏர் உள்ளே வருது. இந்த தர்மல் வீலில் படுது, மறுபடியும் இங்கே வருது. போகும்போது இங்கே 42 டிகிரிஸ் தான் இருக்கும். கரெக்டாக? இப்போ நான் AHUவில் இங்கே வந்து ஒரு கூலிங் காயில் வச்சுருக்கேன். இப்போ இந்த கூலிங் காயில் மேலே பட்டோன்னே இந்த 42 டிகிரி 32 டிகிரியாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கூலிங் ஆகிடுச்சு. 10 டிகிரி இங்கே கம்மியாகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அந்த 10 டிகிரி கம்மியாகிடுச்சு. இப்போ உள்ளே போகிற 32 டிகிரிஸு மறுபடியும் போயிட்டு உள்ள ஹீட்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இங்கே ஒரு 37 டிகிரிஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த 37 டிகிரிஸ் வந்து இந்த வீல் வந்து எடுத்துக்கும். அந்த வீலில் 37 டிகிரிஸ் எடுத்துகிட்டு ரொட்டேட் ஆகும். கீழே அப்படியே ஸ்லோவாக அப்படி வரும். அப்போ அந்த வீலோட டெம்பரேச்சர் இங்கே 37 டிகிரிஸ் இருந்ததுன்னா கீழே வரும்போது 37 டிகிரிஸ் இருக்குமா? கீழே வந்தோன்னா இப்போ 42 டிகிரிஸ் இருக்குல்ல. அப்போ இந்த 37 மேலே பட்டப்போ எனக்கு என்ன ஆகுதுங்க, இந்த டெம்பரேச்சர் அப்படியே 37 டிகிரிஸாக மாறுது. இப்போ 37 டிகிரிஸ்லேருந்து நான் கூலிங் இங்கே காயிலில் பட்டோன்னே ஆட்டோமேட்டிக்காக 27 டிகிரிஸாக மாறுது. அப்போது இதுக்கு முன்னாடி 32 வந்தது, இப்போ 27 மாறி இருக்கா? இதுதான் இந்த வீல் பண்ணுற வேலை. ரிட்டன் ஏரில் வர ஹீட்டை அப்சர்வ் பண்ணி ஹீட் இல்லை கூலிங், அந்த கூலிங் நேச்சரை அப்சர்வ் பண்ணி இங்கே உள்ளே வர ஏருக்கு கொடுக்க போகுது. அதோட வேலையே வந்து அதுதான். ஜஸ்ட்டு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் டிவைஸ். இது ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக பண்ணுற டிவைஸ். அலுமினியம் ஃபின்ஸ் வச்சு சுற்றிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் நார்மலாக இது டிஸ்பிளே மாதிரி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஏர் கண்டிஷனிங்கில் ஸ்ப்ளிட் ஏசியில் அவுட்டோர் யூனிட்டில் போய் பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயில் இருக்கலாம். அதே மாதிரி தான் இருக்கும். பட் ரவுண்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ நினச்சி பாருங்கள். ஓகே, இதுக்கு அடுத்தது இப்போ ரிட்டன் ஏரில் வந்து கண்டிப்பாக ஃப்ரெஷ் ஏரில் வந்து மாய்ஸ்சர் இருக்கும்.
ஓகேங்களா. மாய்ஸ்சர் கண்டிப்பாக இருக்கும். ஃப்ரெஷ் ஏர்னா வெளியிலேருந்து வர ஏரில் ஈரப்பதம் இருக்கும். ரிட்டன் ஏர்லேயும் கொஞ்சம் இருக்கும். பட் இதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, இதில் ஒரு கோட்டிங் இருக்கும். அந்த கோட்டிங் வந்து சிலிக்கான் கோட்டிங் வச்சுருப்பாங்க. சிலிக்கா கோட்டிங்னு சொல்லுவாங்க. சிலிக்கா ஜெல் சொல்லி நம்மளோட எப்போயாவது சரி நீங்கள் செப்பல் வாங்குறீங்க, ஷூஸ் வாங்குறீங்க, அதில் ஒரு டப்பாவில் சின்ன பேக்கெட் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அதுதான் சிலிக்கா ஜெல். அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் அந்த மாய்ஸ்சரை இழுத்துக்கும். மாய்ஸ்சர் வச்சுட்டு உப்பு மாதிரி சேம் சால்ட்டு எப்படின்னா, சால்ட் ரொம்ப நேரம் வச்சுன்னா ஈரமாயிடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஈரத்தை எடுத்துக்கும். இதில் அந்த கோட்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, வெளியிலேருந்து வரும்போது சப்போஸ் ஹியூமிடிட்டி வந்து 70% இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். இதில் போய் படும்போது அந்த கொஞ்சம் மாய்ஸ்சரை எடுத்துக்கிட்டு வெளியே வரும்போது ஒரு 60% மாறும். அப்போ ஒரு 10% அங்கே குறையுது. அந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க இந்த தெர்மல் வீல். புரியுதுங்களா. தெர்மல் வீலோட கான்செப்ட் என்னென்னா, ஹீட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் எனர்ஜி குறைக்கிறதுக்காக ப்ளஸ் இந்த ஹியூமிடிட்டியை குறைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த தெர்மல் வீல். அலுமினியத்தில் பண்ணியிருப்பாங்க. சம் மெட்டல்ஸில் கூட வேறு மெட்டலில் கூட பண்ணியிருப்பாங்க. பட் அலுமினியம் இஸ் தான் எஃபெக்டிவான மெத்தடு. அது மெட்டல், அது கூட சேர்ந்து இந்த சிலிக்கா கோட்டிங் இருக்கும். ரெண்டுமே சேர்ந்து என்ன பண்ணோன்னா டெம்பரேச்சரை குறைக்கும், ப்ளஸ் டெம்பரேச்சரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கும், ப்ளஸ் ஹியூமிடிட்டியை குறைக்கும். அதுக்காக தான் இந்த தெர்மல் வீலை வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க FAHSல. சரிங்களா. இந்த டாபிக்ஸில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த டாபிக் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.